நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது நுட்பம் இணைய இதழின் நுட்பம் பாட்காஸ்ட். பூனை நிழல். விளிம்பின் நீழல் உருவத்தை வரைய கண் தொய்ந்த பாதை ஒலியறியா தொலைவில் இரு செவிகள் கூர்மையுடன் மினுங்கும் விழிக்குள் பயணித்த இருளாய் அச்சமற்று அபயம் என சிறுகூர் எயிரும் பதுங்கிய உகிரும் உள் ஒடுங்கிய குணத்தில் இல்லில் வளர்ந்தது இரண்டகம் கற்றது. பாலும் கனவில் ஊறி எலியும் கவ்வும் அவாவில் மறைந்தது நிழலில் வாலும் மறைத்தது பொய்யில் புலியும். சதுரப் பூனை. சதுரமாகிவிட்டிருந்த பூனை வட்டத்தை விடுத்து வெளியேறி முனைதனில் மிகுந்திருக்க இரு நீள் செவ்வகக் கோணத்தில் கால்களும் உயர்ந்திருக்க தடித்த அசையாவாலும் குரலில் குழைந்த நெளிவும் மறைந்து கொடும் இரும்பென கீறும் நகமும் முனையற்று மற்றும் ஒரு விலங்கின் புதுவடிவில் தலைகீழ் ஒலியாய் மௌனித்து அதிரும் சில்மென் வருடலும் குலைய கடுவனின் குணமும் அற்று உணவின் விருப்பும் இழந்து மிகைந்து தரித்த மறு உயிர் பெற்றதும் புது நாமம். உரு. பூவென்று முகமாய் மலரென்று சுகமாய் காற்றென்று ரசமாய் கனத்தது இதழில் மெய்யென்று பதமாய் நினைவென்று கனமாய் திறமென்று புறமாய் வளைந்தது வானில் சாரென்று கனியாய் விளைவென்று தனமாய் மரமென்று விதையாய் முளைத்தது பனியில் வீணென்று இதமாய் மேலென்று நயமாய் தானென்று நீயாய் உறைந்தது எம்மில். பனித்துயர். அடர்பனி இடையில் செருகிய இலை பழுத்து உதிரும் மரங்கொத்தியாய் சிறு நிலவை உள்ளிழுத்து வெண்முத்து உருளும் நீரென ஒளிபுகும் படிகத்தில் நீள வடிவாய் திகைத்துப் பரவும் குளிரின் மென்மௌனம் வடிந்த கிளையினில் துயரென வழியும் உருவாய். குழவிக்கனா. பாதகம் அறியா பிள்ளை நெஞ்சின் தன்னெனும் விழியாய் குழவி பறிந்து தவிக்கும் முழவாய்ப் பெருங்குரலில் கண்ணீரும் சொரிந்து சிறுமென் பாதம் குழைந்து சித்திரச் சுகமதை மகிழ்ந்தும் அவிழ்ந்தும் இன்பத்துத் துன்பமாய் எதிரெதிர் இடரில் மறக்கும் பார்வை துதித்த பொறியென மதிக்கும் வெளியில் தவழும் மழலையின் படர்ந்த பீலியாய் துயிலும் கனா.